Hi, welcome to This Day in History series, July 11. So, 36th President of America, Lyndon B. Johnson, அவரோட wife, அதாவது First Lady of America, from 1963 to 1969 இருந்தவங்க தான் லேடி பேர்ட் ஜான்சன். அதாவது லிண்டன் பி ஜான்சனோட ஒய்ஃப். அவங்க ஜூலை 11 2007 இறந்துருக்கிறாங்க. ஸோ ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு எக்ஸ் ஃபர்ஸ்ட் லேடி இறந்ததை இதுதான் ஃபஸ்ட் டைம் பெருசாக ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. பிகாஸ் ஷி ஹேஸ் தட் கைண்ட் ஆஃப் பொட்டென்ஷியல். அவங்க இன்ஃபேக்ட் அவங்க தனியாக ஓனாக பிரசிடெண்ட்டாக நின்று இருந்தாவே அவங்க ஜெயிச்சிருக்கலாம். லிண்டன் பி ஜான்சன் வைஸ் பிரசிடெண்ட் அண்ட் பிரசிடெண்ட் ஆகிறதுக்கு மேஜர் ரீசன் இவங்க தான். அவங்க ஆப்போனன்ட் டீமில் பிரசிடெண்ட் எலெக்ஷன் அப்போது கேம்பெயின் பண்ணவங்களே ஒத்துருக்காங்க. பிகாஸ் ஷி ஹேஸ் தட் கைண்ட் ஆஃப் பொட்டென்ஷியல். தெர் இஸ் அ ப்ராவர்ப், behind every man's success there is a woman, and in his case that's 100% true. For more content like this, like, share and subscribe Kaala World. Thank you.